கிரிக்கெட் கிங்ஸ் தமிழர்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். சிஎஸ்கேல இருந்து நிறைய லேட்டஸ்டான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். IPL 2022 பிராக்டிஸ் செஷனில் மாஸ் ஆட்டம் போடும் MS தோனி கம்பேக் கொடுப்பாரா? IPL 2022 பிராக்டிஸ் செஷனில் ஒரே ஒரு இளம் வீரருக்கு மட்டும் பிராக்டிஸ் கொடுக்கும், அதாவது அதிக பிராக்டிஸ் கொடுக்கும் MS தோனி. யார் அந்த வீரர்? 2022 நட்சத்திர வீரர் மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு திரும்பும் சம்பவம். மேலும் பல சுவாரஸ்யமான சிஎஸ்கே பற்றி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய கிரிக்கெட் கிங்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரம் நேரலுக்கு வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்டேட் IPL 2022 அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு ஜென்ரலான அப்டேட் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திவ் பட்டேல் அவர்களுக்கு வந்து பர்த்டே. ஸோ அவர் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸோட டேலண்ட் ஸ்பவுட்டாக வந்துட்டு லாஸ்ட் சீசன் வந்து இருந்தார். அவரோட பர்த்டே அன்னைக்கு நம்மளுடைய சிஎஸ்கே டீமோட கேப்டன் பற்றி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. அதாவது வந்துட்டு எத்தனையோ டீம்ஸ் வந்து IPL விளையாண்டுருக்கலாம், எத்தனையோ பேர் வந்துட்டு வின் பண்ணியிருக்கலாம், தோற்றுருக்கலாம். பட் ஆனால் கம்பேக் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வரும்போது டீமில் MS தோனி அப்படிங்கிற ஒரு பிளேயர் கேப்டனாக இருந்தார் அப்படின்னா மட்டுமே கண்டிப்பாக அந்த டீம் வந்துட்டு கம்பேக்கை பற்றி யோசிக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு 2 வருஷம் பேன் ஆனாங்க நம்மளுடைய சிஎஸ்கே 2016-17. அப்புறம் எவ்வளவோ சிக்கல்களுக்கு அப்புறம் அந்த சிஎஸ்கே டீம் வந்துட்டு 2018 மறுபடியும் களமிறங்கி சாம்பியன் ஆனாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது MS தோனியோட கேப்டன்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த பிளேயர், அந்த பிராண்டு, இதுவும் வந்துட்டு ஒரு கம்பேக். ஸோ இது கூட அவ்வளோ பெரிய கம்பேக் இல்லை. அவங்க வந்துட்டு IPL 2020 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீம், அதாவது எப்பயுமே வந்துட்டு ஒரு மீம் வந்து ட்ரெண்ட் ஆகும். IPLனா என்ன அப்படின்னு கேட்டால் ஆல் டீம்ஸ் ஃபைட் டு ஃபேஸ் CSK இன் ஃபைனல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு மீம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும். பட் ஏன்னா வந்துட்டு அவங்க எப்பவுமே பிளே ஆஃப்ஸ் ரீச் பண்ணிடுவாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக சிஎஸ்கே IPL 2020 வந்துட்டு பிளே ஆஃப்ஸே ரீச் பண்ணாமல் வந்து வெளியேறியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக கம்பேக் கொடுக்கணும் MS தோனி சொல்லிட்டு போய் IPL 2021 சாம்பியன் ஆக்கினாரு. ஸோ 2018 and 2021 சாம்பியன்ஷிப் சிஎஸ்கே வின் பண்ணது ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக அவங்களுக்கு வந்து இருந்தது. வேற எந்த டீமாலையும் வந்துட்டு இது ரீச் பண்ணியிருக்க முடியாது. MS தோனி அப்படிங்கிற கேப்டன் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா ஸோ எல்லா கிரெடிட்டும் இப்போ நம்ம வந்து MS தோனிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பார்த்திவ் பட்டேல் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கம்பேக் அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு MS தோனி கேப்டனாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறார் பார்த்திவ் பட்டேல். அப்டேட் IPL 2022 ட்ரைனிங் செஷனில் மாஸ் ஆட்டம் போடும் MS தோனி. இப்போ வந்துட்டு சிஎஸ்கே சூரத்தில் வந்துட்டு அவங்களுடைய IPL 2022 ட்ரைனிங் செஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ட்ரைனிங் செஷன் வேற லெவலில் இருந்தது. நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. MS தோனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக்கிங் பவுலர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வேற லெவலில் வந்துட்டு பவுண்டரிகள், சிக்ஸர்கள் அப்படின்னு டீல் பண்ணுறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. IPL 2022 கண்டிப்பாக MS தோனியோட கம்பேக் சீசன் அமையுமா அப்படிங்கிறது தான் அவரோட மனசுலையும் வந்துட்டு இருக்கிற ஒரே ஒரு கொஷின். ஏன்னா லாஸ்ட் 2 இயர்ஸாக ஒரு விண்டேஜ் MS தோனியை நம்மளால் வந்துட்டு பார்க்கவே முடியல. அவர் இறங்கி வந்தார் அப்படின்னா வந்துட்டு 15 பால் 16 பால் 50 போடலனாலும் 25 பால்ல வந்து 50 மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நீங்க நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா எப்பவுமே ட்ரைனிங் செஷன்ல வந்து வேற லெவலில் MS தோனி பேட்டிங் பண்றாரு. அவர் வந்துட்டு தரமான சிக்ஸர்கள் எல்லாம் பறக்க விடுறாரு. அதெல்லாம் எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. பட் ஆனால் மெயின் மேட்ச்னு வரும்போது அவர்கிட்ட இம்பாக்ட் இருக்கிறதுல அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஏன்னா ஒரு சிஎஸ்கே ஃபேனா நானே சொல்றேன், லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா நம்மளோட MS தோனி கிரீஸுக்கு வரவே இல்லை. அவரோட இடத்துல அந்த இடத்துல வந்து வேற லெவலில் நம்ம ஜடேஜா உருவாக்கி கொடுத்தாரு. ஃபிஷிங் அப்படிங்கிற என்னோட இடத்த நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜடேஜாக்கு வந்து அவர் கொடுத்துட்டாரு. ஸோ வந்துட்டு இந்த சீசனும் வந்துட்டு இதே நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்துட்டு MS தோனியோட இடத்துல அந்த ஃபினிஷரா வந்துட்டு இப்போ இருக்கிற ஃபார்முக்குலாம் வச்சு பார்த்தோம்னா ஜடேஜா தான் இருப்பாரு. யாச்சும் இந்த IPL 2022 சான்ஸ் கிடைக்கும் போது MS தோனியை ஒரு அதிரடி வீரராக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வேணா நம்ம வந்துட்டு யோசிச்சு வந்து முடிவு பண்ணி வச்சுக்கலாம். IPL 2022 புதிய வீரரை வாங்கியுள்ள சிஎஸ்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த IPL 2022க்கு புதிய நெட் பவுலராக நம்மளுடைய சிஎஸ்கே வந்துட்டு ஒரு அயர்லாந்து பிளேயரை வாங்கியிருக்காரு. இந்த IPL 2022 கால் பதிக்கிற ஃபர்ஸ்ட் அயர்லாந்து பிளேயர் அவர் தான். ஜோஷுவா லிட்டில் வந்துட்டு நெட் பவுலராக வந்துட்டு சைன் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே. ஸோ நெட் பவுலர் அப்படிங்கும்போது பெருசாக இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு சொல்லலாம். அதாவது வந்து டீமுக்குள்ள ரொம்ப நிறைய பேருக்கு இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட், ஸ்குவாட்லேயே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற கால் இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வீரர்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி நெட் பவுலர்ஸ்ல நம்ம தரமான பிளேயர்ஸை வச்சிருந்தோம் அப்படின்னா அவங்கள வச்சு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் தேவைப்படுது. ஏன்னா நிறைய இன்ஜுரி கன்சர்ன்ஸ் அவங்களுக்கு இருக்கு. ஷானா, ருத்ராஜ் கைக்வாட், சஹர் அப்படின்ட்டு ஸோ அவங்களோட ஸ்டார் பிளேயர்ஸ்க்கே வந்துட்டு இன்ஜுரி இருக்கு. ஸோ ஒருவேளை தீக்ஷானாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக கூட நெட் பவுலராக வந்துட்டு நம்மளுடைய லிட்டில் வந்து சைன் பண்ணியிருக்கலாம் சிஎஸ்கே. இன்டர்நேஷனல் சைட்ஸில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்மளுடைய லிட்டில் வந்து 69 T20 விக்கெட்ஸ் எடுத்திருக்கார். அவரோட எக்கானமி பார்த்தீங்க அப்படின்னா 6.8 இருந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு பிளேயர். இன்டர்நேஷனல் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ODIயில் ஒரு சூப்பரான ரெக்கார்ட் வச்சிருக்காரு. 8 மேட்சஸ்ல 31 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவராலையும் பார்த்தீங்க அப்படின்னா டவுன் த ஆர்டரில் ஒரு 15 ரன் வந்து அடிக்கிறதுக்கு ஒரு கேபபிளான ஒரு பவுலர் தான். ஸோ நெட் பவுலர் அப்படிங்கும்போது நல்ல ஒரு சைனிங்கே வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சிஎஸ்கேக்கு இது அட்வான்டேஜ் அமையறக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுதான் ஹாப்பி நியூஸ் ஃபார் சிஎஸ்கே. என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். IPL 2022 பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு இடியாக விழுந்த ஒரு நியூஸ். தீபக் சகரோட இன்ஜுரின்னு சொல்லலாம். 14 கோடி கொடுத்து ஒரு வீரரை வாங்கி அந்த வீரருக்கு இன்ஜுரி அவர் விளாட மாட்டார்னு சொன்னால் தேம்பி அழுகணும் போல தான் இருக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு சிஎஸ்கேக்கு நடந்தது. ஸோ வந்துட்டு மெஜாரிட்டி ஆஃப் த டோர்னமெண்ட்டை தீபக் சகர் மிஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற லெவலில் ஷாக்கிங் அண்ட் பிரேக்கிங் நியூஸ் அப்படிங்கிறது ஒன்று வந்தது. ஆனால் வந்துட்டு இப்போ அதுக்கு வந்துட்டு முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்னு சொல்லலாம். மிட் ஆஃப் த ஏப்ரல்லே வந்துட்டு நம்மளுடைய தீபக் சகர் IPL 2022 களமிறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மிட் ஆஃப் த ஏப்ரல்னா
கண்டிப்பாக சிஎஸ்கே ரசிகர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸாக இருக்கும். மிட் ஆஃப் த ஏப்ரலில் நம்மளுடைய தீபக் சகர் களம் இறங்கினார் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களோட ரிசல்ட் என்னவா இருந்தாலும் இவர் உள்ள வந்தாருன்னா பவர் பிளேலேயே வந்துட்டு மேட்ச் திருப்பறதுக்கு இவர் கேபபிளாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவரோட பேட்டிங் ஸ்கில்ஸும் டெவலப் ஆயிருக்கு. ஒரு செகண்ட் ஹாஃப் ஆஃப் த ஐபிஎல்ல கண்டிப்பாக தீபக் சகர் சிஎஸ்கேக்கு ஒரு பிக் அசர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அப்டேட் கண்டிப்பாக சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு ஹாப்பியான அப்டேட் நான் நினைக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததாக வந்துட்டு ஐபிஎல் 2022 பிராக்டிஸ் செஷனில் ஒரே ஒரு இளம் வீரருக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கும் எம்எஸ் தோனி. யார் அந்த பிளேயர் அப்படின்னா ராஜ்வர்தன் ஹங்கரேக்கர். இப்போ வந்துட்டு அந்த ஏஜ் ஃப்ராட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து மாட்டி திரும்பி வந்திருக்கிற ஒரு பிளேயர். ஒரு விஷயம் வந்துட்டு நல்லாவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ராஜ்வர்தன் ஹங்கரேக்கரை வந்துட்டு நம்மளுடைய பிராக்டிஸ் செஷனில் எம்எஸ் தோனி சூப்பராக கைட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பிளேயிங் 11ல் பிரைமரி சாய்ஸில் ராஜ்வர்தன் ஹங்கரேக்கர் இருக்க போறார் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஷர்துல் தாக்கூரோட ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லலாம். பட் வந்துட்டு அவர் ஷர்துல் தாக்கூரோட இடத்துல பவுலிங் ரீப்ளேஸ்மெண்ட் தான். பேட்டிங் அப் த ஆர்டரில் அதாவது மிடில் ஆர்டரில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஷர்துல் தாக்கூரோட இடம் அப்படின்னு சொல்லும்போது ஹங்கரேக்கர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பேட்டிங் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட்டர்ஸ்ல எப்படி அட்டாக்கிங் பேட்டிங் ஆடுவாங்களோ அதே மாதிரி வந்துட்டு பேட்டிங் ஆடணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியனா இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு பார்க்க கிளியர் பண்ணணும், அதாவது ரோப்ஸை கிளியர் பண்ணணும், 6 அடிக்கணும். என்னோட டீமுக்கு இதை தான் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஹங்கரேக்கர் சொல்லியிருக்காரு. பவுலிங்ல வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு வேகம் போட முடியுமோ அந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலிங் நான் பண்ணுவேன் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. எம்எஸ் தோனி இப்போ பிராக்டிஸ் செஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஹங்கரேக்கரை ட்ரெயின் பண்றாரு. ஒரு ஃபுல் கான்ஃபிடன்ஸோட ஹங்கரேக்கர் வேற லெவலில் வந்துட்டு களம் இறங்கி வர்றார் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்துட்டு ஒரு ஹை எனர்ஜி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எம்எஸ் தோனியோட ட்ரைனிங் அப்படிங்கிறது மிகப்பெரிய அட்வான்டேஜா அவருக்கு இருக்கும். ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இருந்து பிளேயிங் லெவலில் யூஸ் பண்ணி நல்ல எஃபெக்டிவ் ஆல்ரவுண்டரா நம்ம ஹங்கரேக்கரை வந்துட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா வேற லெவலில் வந்துட்டு சிஎஸ்கேக்கு அது ப்ளஸ் பாயிண்ட் அமையறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அண்டர்-19 வேர்ல்டு கப்ல இப்போ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணார் ஹங்கரேக்கர். அதனால தான் அவருக்கு இந்த வாய்ப்பே கிடைச்சது. ஸோ அதை விடாம வந்துட்டு சிஎஸ்கேலையும் பயன்படுத்தினார்னா ஃபியூச்சருக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மிடில் ஆர்டரில் ஹங்கரேக்கரை யூஸ் பண்றது சிஎஸ்கேக்கு எஃபெக்டிவ் இருக்குமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நாளாச்சு நம்ம வந்துட்டு எம்எஸ் தோனி ருத்ரதாண்டம் ஆடி பார்த்து இப்போ பிராக்டிஸ் செஷனில் மாசம் செயல்பட்டு இருக்கிற எம்எஸ் தோனி ஐபிஎல் 2022 ருத்ரதாண்டம் ஆடுவார். அதாவது ஒரு மேட்ச்ல தீபக் சகர் இப்போ அவைலபிள் அப்படிங்கிறது சிஎஸ்கேக்கு எவ்வளோ அட்வான்டேஜாக இருக்கும். கேட்குற ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணால் சிஎஸ்கே வேற லெவலில் ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்களா, நம்மளுடைய லிட்டில் நெட் பவுலரை சைன் பண்ணது சிஎஸ்கேக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முன்னாலே ஒரு புதிய வீடியோட உங்களை மீட் பண்ணுங்க.